ஹலோ ஜூலி. அண்ணே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கு. இங்க எப்படிங்க? நானா இங்க ஒரு ரியல் எஸ்டேட் ஆட் ஒண்ணு. நானும் ரியல் எஸ்டேட் எடுத்து வந்திருக்கேன். அப்படியா? இந்த கிரீன் சிட்டி அதானா? சார் நானும் அதுக்கு தான் வந்திருக்கேன். அடட பாருங்க என்ன சர்ப்ரைஸ். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கு நல்லா இருக்கு. வேற தாத்தா வாயிட்டீங்க. ஆமா நல்லா இருக்கு நல்லா இருக்கு. நீங்க உங்க பள்ளியில இருக்காங்க. சூப்பரா இருக்காங்க சார். ஒரு ஆணு பெண்ணா? ஆமா. சூப்பர் சூப்பர் ரொம்ப பார்த்தேன் வீடியோல தான் பார்த்தேன். थैंक यू சார். வாய பசங்க ரெண்டு கியூட்டா இருக்காங்க. थैंक यू சார். இப்போ என்ன போயிட்டு இருக்கு? இப்போதைக்கு எதுவும் இல்ல சார். பாப்பா பாத்துக்கிறதுக்கு கரெக்டா இருக்கு. ப்ராஜெக்ட் நிறைய வந்துட்டு இருக்கு. ஒரு நல்ல ப்ராஜெக்ட்டா வரட்டுமே சொல்லிட்டு வெயிட் கண்டிப்பா வரோம். நீ சத்யாவில பிரமாதமான கேரக்டர் பண்ணிருந்தீங்க சீரியல்ல சீத்தமில்ல. ஆமா அதே மாதிரி இப்போ நல்ல கேரக்டர் மாட்ட கவலைப்படாதீங்க. கண்டிப்பா. சரி போமா. ஃபங்க்ஷனுக்கு கிளம்பலாம். நிறைய பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. வாங்க வாங்க. எங்க வாங்க. இங்க சார்.